வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ரெட்ரோ ரெசிபீஸில் ஒரு வீலாக் தான் பார்க்க போகிறீங்க. நிறைய குக்கிங் ரெசிபீஸும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவாக சில விஷயங்களும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ மார்னிங் 5:45 ஆகுது. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு மட்டும் தனியாக சில ரெசிபீஸும், அது இல்லாமல் வீட்டில் பெரியவங்களுக்கு நம்ம சவுத் இண்டியன் மீல்ஸும் ப்ரிப்பேர் பண்ணேன். அது எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இப்போ ரைஸ் குக்கரில் பன்னீர் பிரியாணி முடிச்சிட்டேன். இங்கே எம்டி சால்னா மட்டும் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் மார்னிங் இப்போ வார்ம் வாட்டர் தான் குடிச்சிட்ருக்கேன். இன்னும் யாரும் எந்திரிக்கல. ஸோ அந்த காஃபி அந்த வேலையெல்லாம் இன்னும் எதுவும் இல்லை. இப்போ இந்த வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி முதல் வேலையாக வாஷிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷினை தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஜென்ரலாக அழுக்கையும் அந்த டேப்பில் அந்த ஓஸ்லேயும் மட்டும்தான் நம்ம அழுக்கு அடைச்சிட்ருக்கதை க்ளீன் பண்ணுவோம். இந்த லைம் ஸ்கேலை க்ளீன் பண்ணுறதை விட்டுருவோம். இந்த ட்ரம்மை சுற்றி இருக்கு இல்லையா, ஓட்டை அந்த மாதிரியெல்லாம், இதில் அந்த ஹாட் வாட்டர் ஸ்ட்ரெயின் அப்படியே இருக்கும். அதாவது அந்த உப்பு கரை அப்படியே இருக்கும். அந்த லைம் ஸ்கேலை எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா துணி துவைக்கும் போதும் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். நான் வேர்ல்பூல் வாஷிங் மிஷின்றதுனால அதோட ஸ்கேல்கன்னே நான் வாங்கியிருக்கேன். ஒரு பேக்கெட்டில் 3 இருக்கும். இப்போ ஒன்று மட்டும் நான் பிரித்து கொட்டிட்டு இதை இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவேன். எப்பயும் வாஷ் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. நான் மினிமம் டைமுக்கு செட் பண்ணியிருக்கேன். இது தண்ணி ரொம்பவும் ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் எல்லாமே நடக்கும். உள்ள ஸ்பின்னிங் எல்லாமே உங்களுக்கு ஹோல்ஸ் எல்லாமே அந்த போர்ஸ்லலாம் கூட அடைச்சிட்ருக்க அழுக்கு, அதே மாதிரி அந்த உப்பு கரை எல்லாமே க்ளீனாக ஆகிடும். முதல்ல இன்றைக்கி இந்த வேலையை தான் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டிஃபன் பார்த்திங்கன்னா தட்டில் செய்கிற தட்டை இட்லி தான். அந்த ஸ்டாண்டும் இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டில் கூட நம்ம இட்லி செய்கிற மாதிரி செய்யலாம். இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் இன்றைக்கி வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி, தேங்காய் சட்னி, அது இல்லாமல் மிளகா பொடி. இது கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸ். இந்த மிளகா பொடியோடு சேர்த்து வெண்ணெயும் அதோடு நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பழகினதுனால நான் அதையே சாப்பிட்டாச்சு இன்றைக்கி. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். நான் இந்த மெஷரிங் கப்பு அழாக்கெலாம் எடுக்காமல் டம்ளரில் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஏதாவது ஒரு டம்ளரில் 3 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அதாவது இட்லி அரிசி 3 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் நீங்கள் இட்லி அளந்தீங்களோ அதுலேயே உளுந்து அளந்துக்கோங்க. 3க்கு 1ன்ற கணக்கு. இது ரெண்டுத்தையுமே நான் ஒன்றா ஊற வச்சிடுறேன். அடுத்து அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதில் 1/4 டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி. இது ரெண்டுத்தையும் இப்போ ஊற வைக்க வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் அதை ஊற வச்சா போதும். இது மட்டும் ஒரு 3 மணி நேரம் ஊறணும். நல்லா ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடுறேன். இதையும் ஒரு லாஸ்ட் ½ அன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறமா காமிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் இது கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம் வேணும்னா. அரை மணி நேரம் ஊறினதில் இது நல்லா ஊறிருக்கு பாருங்கள். ஏற்கனவே நான் அரிசியும் உளுந்தையும் அரைச்சிட்ருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த அவலையும் ஜவ்வரிசியும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இவ்வளோ தான் மாவோட ப்ரிப்பரேஷன். இதுக்கப்புறம் அதே மாதிரி பொங்கி எப்பயும் இட்லி செய்கிற மாதிரி செய்ய வேண்டியது தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கப்புறம் மழை முடிஞ்சு ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் எடுத்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸுன்றதுனால நானும் எங்கள் வீட்டு குட்டி சாரும் ஒரு வாக் போயிட்டுருக்கோம். பெரியவங்களுக்காக திருப்பியும் நான் 11:30க்கு சமைக்கிறேன். அதாவது சாம்பார், ரசம் இந்த மாதிரி. ரைஸ் எல்லாமே லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணதோடு முடிஞ்சு போச்சு. அவரைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், முட்டைகோஸ் பொரியல், அதே மாதிரி ரசம். இது எல்லாமே அரைச்சி விட்டு செய்ய போகிறேன். தேவையானது எல்லாத்தையும் ஒரே தட்டில் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுப்பேன். அப்போ ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். கோஸு, தேங்காய், கொத்தமல்லி. இங்கே சாம்பார் வெங்காயமும் அவரைக்காவையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு அரைச்சி விடுறதுக்கு ஒரு பாதி தக்காளி, 2 சில்லு தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, சாம்பார் பொடி. ரசமும் பாருங்கள் அதே மாதிரி ரசப்பொடி, அந்த பாதி தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். ஏன்னா மாங்காய் போட போகிறோன்றதுனால. இப்போ ஃபஸ்ட்டு பொரியல் அங்கே அவரைக்காவை ஏற்றியாச்சு. அது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இங்கே வாணலியில் ஃபஸ்ட்டு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு,
உளுத்தம்பருப்பு. இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் எல்லாமே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தாளிப்பில் என்ன வரமிளகாலாம் சேர்த்துப்பீங்கன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் சாஃப்ட் ஆனதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோஸையும் சேர்த்துடலாம். இது இந்த ரெட் கேபேஜ், அதாவது வயலட் கலரில் இருக்க இந்த கேபேஜுன்றதுனால திக்காக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து இதை வந்து வேக வைக்க போகிறேன். 5 நிமிஷம் தான், சீக்கிரமாக வெந்துடும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. தீயை வந்து மீடியம்லேயே வந்து வச்சுக்கோங்க. லோ டு மீடியம்லேயே இருந்தால் கூட ரொம்ப நல்லது தான். அதுவும் இரும்பு வாணலிலாம் வந்து சட்டன் ரெடி ஆகிடும். இப்போ நான் தண்ணியை தெளிச்சுட்டு மூடி வச்சிடுறேன். அதுக்குள்ளே மார்னிங் வந்து முடித்து ரெடியாக இருந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதெல்லாம் வேகிறதுக்குள்ளேயே அரைச்சி வச்சிட்டோம்னா இந்த மிக்ஸி வேலையும் முடிஞ்சிரும். சாம்பாருக்கும் அரைச்சி வச்சுட்டேன். இங்கே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள், தேங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நல்ல மிளகு வாசனையோடு இந்த கேபேஜ் பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்தோட சப்புன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு போட்டு பண்ணுற அந்த பெப்பர் வாசனையோட டேஸ்ட்டோடு சாம்பாருக்கெல்லாம் வந்து பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். அவ்வளோதான், நான் ஆஃப் பண்ணிட்டேன். அது சூடு இருக்கும் இரும்பு வாணலின்றதுனால அது அப்படியே வந்து இருக்கட்டும். குழம்புக்கு ரசத்துக்கெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. மாங்காய் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் போட போகிறேன். புளி கரைச்சிட்டு அந்த புளியவே அந்த ரசத்துக்கும் சேர்த்து நான் அரைச்சிட்டேன். ஸோ வேஸ்ட் பண்ணி நம்ம தூக்கி போட தேவையில்லை. உப்பு மட்டும் தேவை, அதனால் பக்கத்தில் வச்சுருக்கேன். இப்போ பொரியலை வந்து மாற்றிக்கிறேன். குக்கர்லேருந்து பருப்பு எடுத்தாச்சு. ரசத்துக்கு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். நான் ஒரு அரை கரண்டி அளவுக்கு பருப்பையும் வந்து ரசத்தில் சேர்ப்பேன், வெறும் தண்ணி மட்டும் இல்லாமல். இப்போ இதை வந்து இந்த சாம்பாரில் சேர்த்துடுறேன். இப்போ முன்னாடி அடுப்பில் மாற்றிக்கிட்டேன். இந்த பருப்பை வந்து அதில் சேர்த்துடலாம். இந்த அவரைக்காய், சாம்பார், வெங்காயம்லாம் நல்லா வெந்தாச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட் இருக்கும் அரைச்சி விட்டு செய்யும் போது. நீங்கள் சாம்பாருக்கு என்ன சாம்பார் தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். தக்காளி, அந்த சாம்பார் தூள், தேங்காய், கருவேப்பிலை அரைச்சதை அதுலேயும் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இதுலேயே நான் புளி தண்ணியும் கரைச்சி விட்டுருந்தேன் அரைக்கும் போதே. அதனால் அது நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த மாதிரியே நிறைய யூஸ் பண்ணிங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து பாத்திரத்தை நீங்கள் வேறு எடுக்காமல் அதே பாத்திரத்தில் செஞ்சுக்கலாம். இப்போ ரசம் எல்லாம் கரைச்சாச்சு. உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், அரைச்சி விட்டது எல்லாத்தையுமே போட்டாச்சு. இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் துண்டை சாம்பாரில் சேர்த்தாச்சு. ஃப்ரீயாக இருக்கும் போது இது பக்கத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். அந்தந்த இடத்துக்கு வச்சாலே நமக்கு மேடை வந்து க்ளீன் ஆகிட்டா மாதிரி இருக்கும். இல்லைனா இடமே இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் எனக்கு ரொம்ப சின்ன மேடைன்றதுனால நான் யூஸ்வலாக பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டே இருப்பேன். இல்லை எனக்கு இடம் பத்தாது. ரசத்தையும் இப்போ வந்து நான் அந்த அடுப்பில் ஏற்றிட்டேன். அவ்வளோதான், தொடச்சி விட்டுருவேன். அப்போ இந்த இடம் வந்து எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். சுத்தமாயாச்சு. இப்போ சாம்பாரும் வந்து முடிஞ்சாச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கேஸ் ஸ்டவையும் அப்படி நான் தொடச்சிட்டே இருப்பேன் கையோடு. நீங்கள் பிகினர்ஸ்னால் வந்து கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இது உங்களுக்கு பழக்கமாக இருந்தால் மட்டும் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. சூப்பராக அவரைக்காய், மாங்காய் போட்டு அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயாச்சு.
கம கம கமன் வாசனை வீட்டையே தூக்குற அளவுக்கு இருக்குது. ரசம் கேட்கவே வேண்டாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்த கர்ட் ரைஸு, அதே மாதிரி கட் மேங்கோ பிக்கிள் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது. அது எப்படி பண்ணணுன்ற ஷார்ட்ஸ் நம்ம சேனலில் இருக்குது, வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ரெசிபிஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி இருந்ததுன்ற ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், இல்லைனா இன்ஸ்டாக்கு டிஎம் பண்ணுங்கள் உங்களோட இமேஜஸை. இந்த வீலாக் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நம்பினீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.